வணக்கம் மக்களே, நாங்கள் ஜான் பிரதர்ஸ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லெமூர் பீச்சை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான். நாங்கள் ஒரு நாள் வந்து அந்த மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது அங்கே சைன் போர்டை நாங்கள் பார்த்தோம். அந்த சைன் அது வந்து கணபதிபுரத்தில் இருக்குது லெமூர் பீச், கன்னியாகுமரி டு ட்ராண்ட்ரம் ஹைவேல. நாங்கள் அந்த மெயின் ரோட்லேருந்து அதுக்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். ரோடு எல்லாமே ரொம்ப குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷன் தான். கார் எல்லாமே உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே பெரிய ரோடு தான். நம்ம கொஞ்சம் தூரம் நடக்கணும், அப்போ தான் அந்த உள்ள பீச்சுக்குள்ளே போக முடியும். அது மட்டும் இல்லை, பீச் நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கடல் அலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால குளிக்கிறதுக்கு வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த கடல் பக்கத்துலலாம் போக வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு போலீஸ் கார்டு கூட வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது பீச் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த பீச்சை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். பாய். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜான் பிரதர்ஸ். நன்றி, வணக்கம்.